வணக்கம். நான் உங்கள் பவுலு. இன்றைக்கி ஒரு ஹீட்ரு ஒன்று ஓப்பனில் அடித்து தனியாக பைப் லைன் கனெக்ஷனு ப்ளஸ் எலக்ட்ரிக் கனெக்ஷனு ஹீட்ரு ஃபிட் பண்ணுறது எல்லாமே ஏ டு இசட் ஃபுல்லாக பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் உங்கள் பவுல் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா. அமேசானில் வீனஸ் ஹீட்ரு போட்டிருக்காங்க. இது 3 லிட்ரு போட்டிருக்காங்க. வாரண்டி கார்டு எல்லாம் கொடுத்துருக்காங்க. 3500 600 அந்த ரேஞ்சில் சொன்னாங்க. கஸ்டமர் சொன்னாங்க ஆர்டர் போட்டிருக்கு வந்திருக்குன்னு சொன்னாங்க. இது நான் வால்வு செட்டாக கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் இன்புட்டு அவுட்புட்டு ப்ளஸ் 3 பின் டாப்பு சில கம்பெனியில் மட்டும்தான் வரும். இந்த கம்பெனியில் வரல. ஓஸு ஃப்ரீயாக 2 ஓஸு ஃப்ரீன்னு போட்டிருக்காங்க. மற்றபடி அதோட அந்த சீரியல் நம்பரு வாரண்டி எல்லாம் ஸ்கேன் பண்ணி எல்லாத்தையும் ஒட்டியிருக்காங்க. ஃபுல்லாக காப்பர் டேங்கும் போட்டிருக்காங்க. நான் வால்வ்னால் ஃபிட் பண்ணி வச்சுருக்காங்க. ரெடியாக இருக்குது. சில கம்பெனியில் நான் வால்வ்னால் தனியாக கைட்டு கொடுத்துருப்பாங்க. இதில் ஒயரிங் பண்ணிவிட்டு ஃபிட் பண்ண வந்துருக்காங்க. 6M கிரிப்பரு ப்ளஸ் ஸ்க்ரூ கொடுத்துருவாங்க. 2 ஸ்க்ரூ போடுற மாரி இருக்கும். இதோட டீட்டெயில் ஃபுல்லாக காப்பர் டேங்கு ப்ளஸ் எப்படி யூஸ் பண்ணுறது எப்படி மாட்டுறது 10 வருஷம் வாரண்டி கொடுத்துருக்காங்க. மற்றபடி ஐஎஸ்ஐ சான்றிதழ் ஓஸு எல்லாமே டீட்டெயில் பற்றி அந்த அட்டை பாக்ஸில் ஃபுல்லாக போட்டிருக்கு. அமௌண்ட் இதில் அதிகமாக போட்டிருக்கு. இப்போ எம்ஆர்பி ரேட்டு கொடுக்க மாட்டாங்க, கொஞ்சம் கம்மியாக தான் கொடுப்பாங்க. அடுத்தது இந்த ஃபிட்டிங் எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கோம். எல்லாம் ஓப்பனில் நம்ம கனெக்ஷனு இன்புட் கனெக்ஷனு அவுட்புட் கனெக்ஷன் கொடுக்க போகிறோம். ஃபுல்லாக நம்ம இதுலேருந்து ஒரு போர்டிலேருந்து எடுத்து இங்கே ஹைட்டுக்கு கஸ்டமர் கேட்டாங்க. ஹைட்டாக சுவிட்சு ஒன்று இண்டிகேட்டர் வச்சுட்டு இந்த சைடில் பைப் லைன் அடித்து அங்கே தான் ஹீட்ரு வைக்க போகிறோம். இதில் கிராக்காக இருக்குது. இந்த செவரு கிராக்காக இருக்கிறதுனால அந்த சைடு ஹீட்ரு ஃபிட் பண்ண வேணாம், இந்த சைடு மட்டும் டேப் மட்டும் வைங்க, எனக்கு இன்புட்டு கொடுத்துருங்கன்னு கஸ்டமர் சொன்னாங்க. ஏன்னா கொஞ்சம் ஆல்ட்ரேஷன் ஒர்க் இருக்குது. அது வரைக்கும் ஹீட்ரு மழை காலம் வந்துச்சு, அதனால் யூஸ் பண்ணுறதுக்காக. இதில் ஜம்பர் போட வேணால் அந்த கிராதி வழியே எடுத்துப்போன்னு சொல்லிட்டாங்க. ப்ளஸ் இந்த டோர் இடிக்காமல் கொஞ்சம் பெண்டு போட்டு 2 பெண்டு போட்டு எடுத்து வரோம். ப்ளஸ் இந்த கிராதியை உடச்சிட்டு இது வழியே பைப் லைனை கொண்டு வந்து இன்புட்டுக்கு லைனை கொண்டு வரோம். இதுக்கிட்ட ஹீட்ரு டேப் மட்டும் வைக்கிறதுக்காக ப்ரொவிஷன் வைக்க போகிறோம். நம்ம ஹீட்ரு எல்லாத்தையும் ஃபிட் பண்ண பிறகு ஒயர் பாக்ஸ் அடிச்சுக்கலாம். இப்போ நம்ம ஹீட்ரு சிபிஎஸ் பைப்பு எல்போ பிளாஸ் போட்டாச்சு, இன்புட்டும் கொடுத்தாச்சு. ஃபுல்லாக நம்ம இதில் கிளாம்பு பர்ஃபெக்டாக போட்டு கரெக்டாக ஹைட்டுக்கு ஏற்ற மாரி கரெக்டாக 2.25 அடி ஹைட்டுக்கு வச்சுட்டு டேப் முழுக்கிற அளவுக்கு ஹைட்டு வச்சாச்சு. நம்ம எலக்ட்ரிக்கல் பைப்பு ஹீட்ரு எல்லாம் முறுக்கின பிறகு எலக்ட்ரிக்கல் பைப் அடிச்சுக்கலாம். இப்போ நான் வால்வு நீங்கள் கைட்டிட்டு வாசல் இருக்குதான்னு செக் பண்ணிங்க. அப்புறம் லீக்கேஜ் ஃபிட் பண்ண மாதிரி செக் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த நான் வால்வு கட்டாயமாக முறுக்குங்க. ஏன்னா ஹீட்ரு தண்ணி ரிட்டர்ன் அனுப்பிச்சுன்னா வாட்டர் லைனில் அந்த லைனில் இன்புட்டு கோல்டு வாட்டர் வருது, அதில் மிக்ஸ் ஆகி உங்களுக்கு மெல்ட் ஆகி தொங்க ஆரம்பிச்சிடும். நீங்கள் நான் ஃபெயிலியர் ஆனாலும் அந்த பைப்பில் தண்ணி வரும். நீங்கள் மற்றபடி இதில் இந்த ஸ்க்ரூ தான் கேட்டிங்கன்னா தண்ணி ஏறுறது லைன் தெரியும். டேங்கில் உள்ள தண்ணியை கொஞ்சம் ரிலீஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் அதுக்காக ப்ரோஸ் இப்போ இதில் டப்ரான் டப் அடித்து நல்லா ஃபினிஷிங்காக முறுக்கிப்போம். இப்போ இதில் முறுக்கிட்டு மேலே ஒரு ஹெச்னப்பிள் முறுக்கியாச்சு. எஸ்எஸ்சில் அறையில் இதில் ஒரு ஆங்கிள் வால்வு போடுங்க. நீங்கள் கட்டாயமாக ஆங்கிள் வால்வு எல்லாத்தையும் ஹீட்ரு ஃபால்ட்டு ஏதாச்சும் இதுக்காக ஆங்கிள் வால்வு கட் ஆஃப் ஆகிறதுக்காக யூஸ் ஆகும். லீக்கேஜுக்கும் யூஸ் ஆகும். லீக்கேஜ் ஏதாச்சும் ஆனிச்சுன்னா அதை க்ளோஸ் பண்ணுறதுக்கு யூஸ் ஆகும். இல்லை திருப்பின் டாப்பு நம்ம 6 ஆம்ஸ் முறுக்கணும். இதில் க்ரீன் எர்த்து, பிளாக் நியூட்ரலு, பவர் நம்ம ரெட்டு எப்பயும் போல் ரெகுலராக கொடுக்குறது தான். நீங்கள் அதில் முறுக்கிட வேண்டியதான். நான் வால்வு எல்லாத்தையும் ஃபிட் பண்ணிட வேண்டியதான். அப்படியே இப்போ நான் வால்வு ஃபிட் பண்ணிவிட்டு கொடுத்த ஓசியும் கனெக்ட் பண்ணியாச்சு. இந்தாண்டு டெலிவரி ஓசியும் கனெக்ட் பண்ணியாச்சு. இப்போ திருப்பின் டாப்பும் முறுக்கியாச்சு. நம்ம அளவு வச்சுட்டு மேலே ஃபிட் பண்ணிட வேண்டியதான். மேலே ஃபிட் பண்ணிட வேண்டியதான் ஃபுல்லாக. இதில் ஸ்க்ரூ நம்ம இதிலேருந்து சென்ட்ரு எடுத்துக்கிட்டு பக்கத்துக்கு 1.5 இன்ச்சு அந்த அளவு நம்ம ஸ்க்ரூவோட ஹோல்ஸ் அளவு அளந்துட்டு அது அழகாக தூக்கி மாற்ற ஸ்க்ரூ டைப் தான். ஈஸியான மெத்தட் தான். வீட்டில் உள்ளவங்களே ஈஸியாக மாட்டிடலாம். இது இன்புட் வாட்ரு, இது அவுட்புட் வாட்ரு. ஸ்க்ரூ கிரிப்பர் போட்டுட்டு ஸ்க்ரூ போட்டாச்சு. லைட்டாக ஒரு 1 mm 2 mm வர மாரி வச்சுட்டு அதை தூக்கி மாட்டிட வேண்டாம். இப்போ இன்புட்டு அவுட்புட்டு கனெக்ஷன் பண்ணியாச்சு. இன்புட்டு இந்த சைடும் அவுட்புட்டு அந்த சைடும் இருக்குது. ஓஸ் மாற்றுறதுனால தப்பு கிடையாது. நம்ம கிராஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். நம்ம பைப்பு டைரக்ஷன் தான் பார்க்கணும். ஓஸ் எப்படி வேணுமோ நம்ம ஆல்ட்ரேஷன் பண்ணி கொடுத்துக்கலாம். இப்போ திருப்பின் டாப்பு நம்ம அடிச்சிட வேண்டியதான். இதில் கரெக்டாக திருப்பின் டாப்பு அதில் பாக்ஸ் 2 மாடல் பாக்ஸ் வச்சு அடித்து விட்டுற வேண்டியதான். இப்போ 2 மாடலுக்கு போட்டாச்சு. ஒயருக்கு ஸ்ப்ரிங் தள்ளியாச்சு. ஃபுல்லாக நம்ம ஃபினிஷிங்காக அடிச்சிக்கிறதுக்காக நம்ம பாக்ஸு ஹீட்ரு மாட்டின பிறகு ஈஸியாக மாட்டிக்கலாம்.
இப்போ 2.5 ஒயர் பேஸ் நியூட்ரல் கொண்டு வந்துட வேண்டியதான் ஃபுல்லாக. இது டெலிவரி கனெக்ஷன் கொடுக்கணும் தண்ணி நின்றுட்டு. இப்போ இதில் வந்து பேஸ் நியூட்ரல் 2.5 ஒயர் கொண்டு வந்தாச்சு. நியூட்ரல் சீவி இருக்கும், பேஸ் பிளைனாக இருக்குது. எர்த்து ஒன்று கொண்டு வந்துருக்கோம். எர்த்து கண்டாயமாக கொடுங்க. நம்ம இப்போ அந்த எர்த்து லைட்டாக லீக்கேஜ் தான் இருக்காது உங்களுக்கு. இப்போ 20 amps சாக்கெட் போட்டு முறிக்காச்சு. இப்போ திருப்பின் டாப்பு சொருகிட வேண்டியதான். இப்போ இது சொருகியாச்சு. இந்த கனெக்ஷன் எல்லாம் வாட்டர் கனெக்ஷன் எல்லாம் முக்கால்வாசி முடிஞ்சிட்டு கீழே டேப் எல்லாம் முறிக்காச்சு, ரெடியாக இருக்குது. இப்போ இந்த சைடு கூட ஒர்க் முடிஞ்சாச்சு. ஒயர் எல்லாம் இழுத்து முடிஞ்சிட்டோம். இப்போ இந்த ஹீட்ரு டெலிவரி பாக்ஸ் இருக்குது, சுவிட்சு போடுற பாக்ஸு. இதில் வந்து நியூட்ரல் சிவிடி நியூட்ரல் எடுத்தாச்சு இண்டிகேட்டருக்கு. சுவிட்சோட டெலிவரியில் ஹீட்டரோட பாயிண்ட் கொடுத்துட்டு கீழே ஒரு மெயினுக்கு ஒரு பாயிண்ட் எடுத்துக்கிட்டு நம்ம பேஸ் நியூட்ரல் எப்பயும் போல் மார்க் பண்ணி வச்சுருக்கோம். பின்னாடி போர்டில் தான் 2.5 இருந்துச்சு, நல்லா ஜம்பர் போட்டு எடுத்துருக்கோம். போர்டு கஸ்டமருக்கு ஏற்ற ஹைட்டுக்காக வச்சுருக்கோம் ஃபுல்லாக. இப்போ சுவிட்சு இண்டிகேட்ரு சுவிட்சு போட்டால் ஹீட்ரு ஒர்க் ஆகிற மாதிரியும் 20 amp சுவிட்சு போட்டிருக்கோம். அது ஒர்க் ஆகிற மாதிரி இங்கே ஹைட்டுக்கு ஏற்ற மாதிரி வச்சாச்சு. இந்த போர்டு ஃபுல்லாக கரையானாக இருக்குது, ஜம்பர் போடுறப்ப பார்த்தோம். இப்போ க்ளீன் பண்ணிவிட்டு ஒயரெல்லாம் கொஞ்சம் லென்த்தாக கொடுத்துருக்காங்க, அதெல்லாம் ஃபினிஷிங்காக போட்டு இப்போ சீவிட்டு ஃபுல்லாக அடிச்சுப்போம். நியூட்ரல் எல்லாத்தையும் ஒன்றா சீவிட்டு நம்ம நியூட்ரல் சீவிருக்கோம் பாருங்கள், ஒன்றா சீவிட்டு இடையில ஜாயிண்ட் அடித்து ஃபுல்லாக ஃபினிஷிங்காக செஞ்சுக்க வேண்டியதான். நம்ம எர்த்தும் கனெக்ஷன் அப்படியே சேர்த்து கொடுத்துக்க வேண்டியதான். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் உங்கள் போல் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏதாச்சும் டவுட்டாக இருந்தால் நம்பர் கொடுத்துருக்க வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோக்கு ஒரு 500 வீடியோ தாண்டி போட்டிருக்கேன் நான். எல்லா வீடியோவும் பாருங்கள், பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறத வச்சு தான் நான் அடுத்தடுத்த வீடியோ போகிறதுக்கு கொஞ்சம் உற்சாகமாக இருக்கும். மற்றபடி நீங்கள் இப்போ இதில் கனெக்ஷன் நியூட்ரல் கனெக்ஷனு பேஸ் கனெக்ஷன் எல்லாத்தையும் அடித்தாது. ஏதாச்சும் டவுட்னா நம்பர் கொடுத்துருக்கேன். சில டைமு எடுக்க மாட்டேன், சில டைமு நீங்கள் கொஞ்சம் டைம் கிடைச்ச பிறகு நான் கால் பண்ணுவேன். ரிட்டன் எப்படி இருந்தாலும் கால் பண்ணிடுவேன், நைட்டுக்குள்ளே கால் பண்ணிடுவேன். காலையிலே எப்படி இருந்தாலும் ஒரு 11 மணிக்கு மேலே மார்னிங் 11 மணிக்கு மேலே அடிங்க. ஒரு நைட்டு ஒரு 7 மணிக்குள்ளே அடிங்க. ஏன்னா கொஞ்சம் பர்சனல் வேலையாக கொஞ்சம் ஒர்க் வேலையாக அலைஞ்சிட்டு இருப்பேன். அந்த டைமில் கால் புது நம்பர் வந்துச்சுன்னா அட்டன் பண்ண மாட்டேன். மற்றபடி டவுட் இருந்தால் எல்லாத்தையும் கிளியர் பண்ணிடுவேன். இப்போ எல்லா கனெக்ஷனும் கொடுத்தா அது ஃபுல்லாக. ஏதாச்சும் டவுட்டாக இருந்தால், முக்கியமான டவுட்டாக இருந்தால் கேளுங்க, கண்டிப்பாக நான் கிளியர் பண்ணுறேன். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கிறதுக்காக தான் இந்த சேனலை நடத்துகிறேன். ஃபுல்லாக எலக்ட்ரிக்கல் வேலை, ப்ளம்பிங் வேலை, ப்ளஸ் உடைக்கிற வேலை, ஏதாச்சும் ஒர்க் எப்படி பார்க்குறது, நிறையா ஒர்க்கை பற்றி டீட்டெயில் போட்டிருக்கேன். எல்லாம் பாருங்கள், ஃபுல்லாக டீட்டெயில் பாருங்கள், எப்படி பண்ணலாம் எல்லா டீட்டெயிலும் பார்த்துக்கலாம். நீங்கள் ஃபுல்லாக இப்போ டேப் அடித்து ஃபுல்லாக ஜாயிண்ட் அடிச்சாகுது. ஃபுல்லாக அது போர்டு சப்ளை ஆன் பண்ணி பார்த்துப்போம். இப்போ ஆன் பண்ணியாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா ஹீட்ரு 20 amps போட்டிங்கன்னா இண்டிகேட்டர் எரியும், ப்ளஸ் அது ஹீட்ரு ஆன் ஆகிடும். நம்ம வந்து வாட்டர் கனெக்ஷன் கொடுக்காம சுவிட்சை ஆன் பண்ணி ஒரு செகண்டில் ஆஃப் பண்ணிட்டேன். அதுமாரி சும்மா செக் பண்ணுறதுக்காக பார்த்தேன். இந்த சைடும் கிராக்காக இருக்கிறதுனால இப்படி டெலிவரி இப்படி கொடுக்க போகிறோம். 1/4 பிளைன் டீயை போட்டுட்டு நம்ம வந்து இந்த கனெக்ஷன் அப்படியே டேரெக்டாக கொடுத்தாச்சு. ஒரு பைப் கிராஸ் இருந்துச்சு, அது இன்புட் கொடுத்தாச்சு. ஃபுல்லாக இது கிராக்காக இருக்கிறதுனால பைப்பில் இன்னும் கொஞ்சம் டேமேஜாக இருந்துச்சு, கொஞ்சம் ஆல்ட்ரேஷன் பண்ணி எல்லாம் பண்ணியாச்சு. இப்போ தண்ணியை ஓப்பன் பண்ணியாச்சு, ஆங்கில் வால்வு. தண்ணி ஃபுல்லாக ஏறிட்டு இருக்குது. ஏறி ஃபுல்லாகி டெலிவரி ஆன பிறகு ஹீட்டர் ஆன் பண்ணுங்கள். டெலிவரி ஆன பிறகு, ஏன்னா கீழே ஒரு டேப்பு வந்து தண்ணி ஃபுல்லான பிறகு ஆன் பண்ணுங்கள், இல்லைன்னா ஃப்ளம்மண்ட் வீணாக போய்டும் உங்களுக்கு. இப்போ பார்த்திங்கன்னா ஃபுல்லாகிட்டு இப்போ டேப்பு திறந்தோன்னே தண்ணி டேப்பில் வர ஆரம்பிச்சுட்டு நம்ம ஹீட்ரு போட்டுடலாம். இந்த ஹீட்ரு தான் ஒரு 5 நிமிஷத்தில் ஹீட்டு ஆன் ஆகிடும். சுவிட்ச் ஆன் பண்ணியாச்சு. இதில் வந்து நம்ம ரெட் லைட்டு ப்ளஸ் க்ரீன் லைட்டை எரியும். சில ஹீட்டரில் க்ரீன் லைட்டு ஹீட் ஆன பிறகு ஆஃப் ஆகிடும். இப்போ ஹீட் ஆன பிறகு இந்த ஹீட்டரில் ஆஃப் ஆகிட்டு ஃபுல்லாக. இப்போ சுடு தண்ணியை பார்ப்போம், நல்லா ஹீட்டாக வருது, நல்லா சூடாக வருது, ஃபுல்லாக நல்லா ஹீட்டாக வருது, ஹீட்டாக வருது. இப்போ இந்த ஒர்க்கெல்லாம் A to Z ஒயரிங் ப்ளஸ் ஃப்ளம்மிங் ஒர்க்கு எல்லாமே முடிஞ்சுட்டு. வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் உங்கள் போல் யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுறது பெரிய விஷயம் கிடையாது, அது சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.